நாங்கள் சேனல் ஆரம்பித்து ஒரு 4-5 வருஷம் ஆச்சு. அதில் வீடியோ போட ஆரம்பித்து ஒரு 3-4 வருஷம் ஆச்சு. அதில் ஒழுங்காக வீடியோ போட ஆரம்பித்து ஒரு 1-2 வருஷம் ஆச்சு. அதில் கப்பலாக நாங்கள் வீடியோ போட ஆரம்பித்து ஒரு 3-4 மாதம் ஆச்சு. இத்தனைக்கும் மொத்தமாக இந்த 5 வருஷத்தில் எங்களுக்கு வந்த 100 கமெண்ட்ஸில் ஒரு 50 கமெண்ட் இந்த சேலஞ்சு போட சொல்லி தான் பண்ணியிருக்காங்க. அதுவும் ஒரே ஆள். ஏன் இப்படி பண்ணுறாங்களோ எங்களுக்கும் புரியல. பண்ண நிறுத்தவும் மாட்டேன்றாங்க. நாங்களும் என்னமோ சொல்லி தப்பிச்சு பார்த்துட்டோம். அப்படி என்னடா இருக்குன்னு. ஏன்னா நாங்களும் கிட்டத்தட்ட சேலஞ்சு வீடியோவாகவே ஒரு 10-15 சேலஞ்சு போட்டிருக்கோம். ஆனால் இவ்வளோ ஒரு மோசமான சேலஞ்சு நாங்கள் இது வரைக்கும் வாழ்க்கையில் செய்யணும்னு நினச்சி பார்த்தது கூட கிடையாது. அவங்களே இந்த கடையில் இந்த பவுட்ரு கிடைக்கும், இதை வாங்கி இப்படி வச்சு செய்யுங்க அப்படிங்கிற மாதிரி இன்னைய வரைக்கும் மெசேஜ் பண்ணிகிட்டு இருக்காங்க. கடைசி ஒரு 3 நாள் வரைக்கும் அவங்க மெசேஜ் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஆனால் எங்களுக்கு என்ன பிரச்சனைனா, இப்போ இந்த சேலஞ்சை பண்ணிவிட்டு அவங்க மெசேஜ் பண்ணுறத ஸ்டாப் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் எங்கள் வீடியோவுக்கு வர்ற அந்த ஒரு கமெண்டும் வராமல் போயிடும். ஸோ அதனால கொஞ்ச நாள் தள்ளி போட்டுட்டு இருந்தோம். பரவாயில்ல, வேறு வழி இல்லை. அவங்க பாவம் ரொம்ப சின்சியராக மெசேஜ் பண்ணுறாங்க. அவங்க பேர் வந்து 2 ஐடியிலேருந்து மெசேஜ் பண்ணுறாங்க. சம் W சம் ஐடி, இன்னொன்று வந்து ஸ்ரீதேவி ஸ்ரீ அப்படின்னு ஒரு அக்கௌண்ட்டு. ஸோ அதனால் அவங்களுக்காக தான் இந்த வீடியோ டெடிகேட் பண்ணுறோம். இது அவ்வளோ நல்லாலாம் இருக்காது. ஸோ நீங்கள் போனோன்னா இப்போ கூட இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணிட்டு இல்லை, நீங்கள் எங்கள் சேனலில் எந்த வீடியோவுமே நல்லா இருக்காது. அதில் இந்த வீடியோ ரொம்ப நல்லா இருக்காது. பார்க்கணுன்னா பாருங்கள், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிட்டு போங்க. அது உங்கள் இஷ்டம். ஏதோ எங்களால் முடிஞ்சது அவங்களுக்காண்டி வந்து இந்த ஒரு 10 நிமிஷம் வீடியோ எடுத்து அதை கொஞ்சம் எடிட் பண்ணி அப்லோட் பண்ண போகிறோம். ஆமாம், தயவுசெய்து இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் வந்து 2 தான். சிக்கனி பவுடர் அண்ட் லாட்ஸ் ஆஃப் டிஷ்யூ. ஸோ என்ன போது எனக்கு தெரியல. செய்முறை சொல்கிறாங்க. தயவுசெய்து ஏதாவது வீடியோ பண்ணணும்னு நீங்கள் ஆசைப்பட்டு கேட்டிங்கன்னா கொஞ்சம் நல்ல வீடியோவை பார்த்து கேளுங்க ப்ளீஸ். ஏன்னா நாங்களே இப்போ தான் ஒரு 200, 2000, 3000, 2000லேருந்து 3000 தொட போகிறோம். இந்த தொட போகிற சமயத்தில் எங்கள் மனசை வருத்தப்படுற மாதிரி ஏதோ சம்பவத்தை பண்ணி விட்றாதீங்க. ஆமாம், சரி. இதுக்கு மேலே இதை வந்து ஒரு கேம் விளாட்லான்னு நான் பிளான் பண்ணியிருக்கேன். ஆமாம், என்னென்னா 2 பேருமே மூக்குப்பொடி மாதிரி கையில் எடுத்து நல்லா இழுத்துக்கணும். சரியா? யார் ஃபஸ்ட்டு தும்புறாங்களோ அவங்க அவுட். இது என்ன பவுடர்னே தெரியல. நம்ம அது விஷ பவுடர். யூடியூப் சேனலை முடக்கணுங்கிறதுக்காண்டி அவங்க இந்த பவுடரை ஒன்று முடிச்சு விட்டுருணும். இது 2 இருந்தால் தானே இப்படி சொல்லப்படுது. இது 2 முடிச்சு விட்டோம்னா இனிமேல் நம்ம நிம்மதியாக இருக்கலாங்கிறதுக்காண்டி தான் நீங்கள் இந்த பவுடரை நீங்கள் சொல்லியிருக்கீங்க. நல்லா தெரியும். அதனால் ஃபஸ்ட் துளசிக்கு கொடுத்து ட்ரை பண்ணுவோம். எதுவும் நடக்கலை, நல்ல விதமாக இருக்குது அப்படின்னா அடுத்து நம்ம போகலாம். என்ன ஓகேவா? சரி, ஓகே. சேலஞ்சு ஸ்டார்ட் பண்ணலாம். சரியா? டிஷ்யூலாம் பத்தாது, நான் துண்டு வச்சிருக்கேன். ஏன்னா நிறைய வீடியோ பார்த்துருக்கேன். அந்த வீடியோவை பார்த்த வரைக்கும் வாய்ப்பே இல்லை டிஷ்யூக்கெலாம். சில பேர்ல பெட்ஷீட் கூட வச்சிருக்காங்க. நம்ம வாசனை வந்து நல்லா இருக்கு. யூக்கலிப்டஸோட வாசம் மாதிரி இருக்கு. இது வந்து ஒரு மருந்து கடையில இருந்து வாங்கணும், நாட்டு மருந்து கடை. அவங்க என்ன சொன்னாங்க, மேபி உங்களுக்கு எல்லாம் தெரியுமா இருக்கும். இவ விளக்கம் கொடுக்குறா. இந்த வந்து கோல்டு அதெல்லாம் இருந்துச்சுன்னா இது போட்டோம்னா எல்லாம் போயிடும் அப்படின்னு சொல்றாங்க. கிங்கினி பவுடர்னு போட்டிருக்கு. சிங்கினி பவுடர், இதுதான் அந்த பவுடர். ஓகே, லெட்ஸ் பிகின். நாங்கள் ஏன் நிறையா பேசுகிறோன்னா, இதை கம்மியாக்கிட்டு இதை அதிகப்படுத்திடலாம், இதை எக்ஸ்பிளைன் பண்ணி நம்ம வீடியோ முடிச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காண்டி தான் நாங்கள் அப்படியே ஓட்டிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் தப்பாக நினச்சிக்காதீங்க. ஸோ ஸ்டார்ட் பண்ணலாமா? எடு, நீயும் நல்லா இழுக்கணும். இழுடி. இழுத்து தாண்டா இருக்கேன். இல்லை இழுத்தண்டா, எனக்கு வரல. சீக்கிரம் நான் இழுக்க போறேன். குடும்பத்துக்கு ஒருத்தங்களாவது உயிரோட இருக்கலாம். இல்லடி, இழுத்தியா இல்லையா? போதுமா, முடிஞ்சிச்சு. நான் இழுக்கல, எடுக்கவே. பரவாயில்ல, 2 வாட்டி தான் வந்துச்சு. நான் எடுக்கல ஆக்சுவலாக. சரி, ஏதாவது ஆயிரப்போகுது. நம்ம ஆஸ்பத்திரி தூக்கிட்டு போகணும்ல.
வெயிட் பண்ணும். அவ்வளோதான் முடிஞ்சு. ருக்கோ ஜாரோ ருக்கோ ருக்கோ பாய். சரி நாளைக்கு வா. இந்த பாருங்க இப்போ கையில் எடுத்துட்டேன். ஆக்சுவலாக நல்லா ரெஃப்ரெஷிங்காக இருக்குது. இது வந்து யூக்கலிப்டஸ்லாம் நிறைய போட்டிருக்காங்க போல இருக்குது. நல்லா ரெஃப்ரெஷிங்காக இருக்குது. உங்கள் மூக்குக்கெலாம் 2 பொடி தேவைப்படும். ஏறுது லைட்டாக. இப்போ தான் ஸ்டார்ட் ஆக போகுது, வண்டி ஸ்டார்ட் ஆக போகுது. உங்களுக்கு எப்படி இருந்துச்சு? உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணு. தலை ஒன்றும் இல்லை. அப்போ இல்லைன்னா எடுத்து இது பண்ண சொன்னாங்க, நான் பண்ணிட்டேன். இது சேலஞ்செலாம் கிடையாது. அவ்வளோதான், இதுக்கு மேலே நான் செய்ய மாட்டேன். சுட்டா கொண்டுருவேன். பண்ணுப்பா, ஆசைப்பட்டு கேட்டாங்கல்ல. போதும், எல்லாம் போதும். பண்ணுப்பா. நீ முதல்ல தும்பவே இல்லை. நான் என்ன பண்ணுறது? வரலையே. இந்த பாரு. ஸோ அவ்வளோதான் கைஸ், எங்களோட சேலஞ்ச் முடிஞ்சிச்சு. நீங்கள் கேட்டிங்க, நாங்கள் பண்ணிட்டோம். இதுக்கு மேலே கொஞ்சம் டீசென்ட் ஒரு அழகான சேலஞ்சாக கொடுங்க. பட் ஆனால் இருமல் வரல, அவ்வளோவா வரல. ஒருவேளை எக்ஸ்பிரி ஆயிடுச்சோ? ஏன்னா இதை செய்யலான்னு வாங்கி 1 மாதம் ஆச்சு. இல்லை, மேலே தான் இருக்கும். ஸோ அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. எக்ஸ்பிரி இவன் ஏன் முடிச்சுங்க? உனக்கு என்ன பண்ணுதுன்னு சொல்லு. இல்லை எனக்கு ஒன்றும் பண்ணல, போதும், இதை முடிச்சிடலான் இருக்காங்க. நாங்கள் பயந்துட்டோம். இதுக்கு மேலே இந்த சேலஞ்சை கன்டினியூ பண்ண முடியாது. கன்டினியூ பண்ணால் அந்த உலகத்தில் யாருமே இருக்க முடியாது. மறுபடியும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். தயவு செய்து நல்ல சேலஞ்சாக பார்த்து நல்ல சேலஞ்சாக பண்ண சொன்னீங்கன்னா பண்ணுறோம். அதுவும் அந்த ஒரு சப்ஸ்கிரைப்காண்டி, உங்களுக்காண்டி மட்டும்தான் இந்த வீடியோ. இதில் வியூ 1க்கு மேலே போகக்கூடாது. ஆமாம், நீங்களும் ஃபுல் வீடியோவையும் பார்க்கணும். ஃபுல் லென்த்தையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணணும். நீங்க பண்ண சாதனை போதும். ஆமாம், இதோட நீங்களும் எடுத்துக்கோங்க, நாங்களும் எடுத்துக்கிறோம். ஓகே, சரி, பார்ப்போம். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நீங்கள் ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, ஆனால் நீங்கள் பண்ண வேணாம். மற்றவங்களாம் வந்து பார்த்துக்கலாம். ஓகே, பாய். பாய்.